ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்துட்டு கமெண்ட்டில் என்ன கேட்டிருந்தீங்க, கஸ்தூரி மெத்தி பிரியாணியில் போடலாமான்ட்டு. கண்டிப்பாக போடலாம், கொஞ்சமாக போடலாம், தேவைப்பட்டால் போடலாம். அது ஒரு ஆப்ஷனல் தான். நம்ம வந்துட்டு அது போடுறதுனால வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரேக்ரன்ஸ் நல்லாயிருக்கும், அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நம்ம போடுறோம். நீங்கள் வேணால் போடலாம், இல்லைனா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா 70% வந்துட்டு அரிசி பாயில் அரிசின்னு எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க வீடியோவில் கேட்டால் சொல்லிட்டு. அது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா அரிசியை வந்து நம்ம பிடிச்சி பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா முழுசாக வந்துட்டு வெந்திருக்கக்கூடாது. முழுசாக இருந்துச்சுனாக்கா வந்துட்டு நம்ம பிரியாணியில் போட்டோம்னாக்கா அது வந்துட்டு கொலன்னு ஆயிரும் பிரியாணி. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் கையில் பிடிச்சி பார்க்கும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா பாதி அரிசி வந்துருக்கணும், பாதி அரிசி வந்துட்டு அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி பதத்தில் வந்துட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் மசாலாவில் போட்டு நீங்கள் வந்துட்டு தம் போட்டிங்கனாக்கா வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தம் துணியை போட்டு நீங்கள் மூடி போட்டு நீங்கள் வந்துட்டு தம் போட்டு எடுத்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் கிளாஸான பிரியாணி வந்துட்டு உங்களுக்கு ரெடியாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.